அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போறது டீ. டீன்னா கொஞ்சம் ஸ்பெஷல் டீ. டீ குடிக்க ஆசைப்பட்டு பித்தம் அதிகமாயிருமோன்னு பயந்து டீ குடிக்காம இருக்கிற டீ பிரியர்களுக்காகவும், டீ அதிகமா குடிச்சு பித்தம் அதிகமா ஏற்பட்டு தவிக்கக்கூடிய டீ பிரியர்களுக்காகவும், அது மட்டும் இல்லைங்க, மழை நேரத்துல மழை பெய்யும் போது அந்த குளிர்ல சிலருக்கு சளி பிடிச்சுக்கிடும், ஒத்துக்கிடாது, ஜலதோஷம் தும்மல் இந்த மாதிரி வரும். அவங்களுக்கு இந்த மாதிரி டீ போட்டு நம்ம கொடுத்தோம்னா எந்த தொந்தரவும் வராது. வாங்க நம்ம டீ போட போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. டீ தூள், மிளகுத்தூள், மல்லி, சுக்கு, தேவைக்கு 2 ஏலக்காய், ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 4 டீஸ்பூன் டீ தூள், அதாவது 4 மடங்கு எடுத்துக்கோங்க. இதில் அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், மல்லி 1 டீஸ்பூன், சுக்கு இந்த அளவை நல்லா தூள் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 ஏலக்காய் உரல்ல போட்டு பொடி பண்ணிப்போம். பொடி பண்ணியாச்சு. இதை பொடி பண்ணி மிக்சியில் வச்சு அரைச்சி எடுத்துப்போம். அரைச்சி தூள் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டோம். என்ன ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுருக்கோம். இதில் 1 கப் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்து வச்சிருக்கிறோம்ல டீ தூள், அது 1 டீஸ்பூன். இதை நாம் இப்போ அடுப்பில் வச்சு கொதிச்சு எடுத்துக்க போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் கொதிக்க விட்டோம். பாத்திரத்தை ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் வச்சுருக்கேன். அது கொதிக்கட்டும். நல்ல டீ கொதிச்சு வந்துட்டு இனிமேல் இதை இறக்கி வச்சுருவோம். டீ இறக்கி வச்சாச்சு. இதை அரிப்பை வச்சு அரிச்சு எடுத்துப்போம். டீ ரெடி ஆயிட்டு பாலை நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இதோட சீனி, நாட்டு சக்கரை, கருப்பட்டி உங்களுக்கு எது தேவையோ அதை இனிப்பு ஆட் பண்ணி டீ குடிங்க. டீ அதிகமாக குடிக்கிறதால வரக்கூடிய பித்தத்தை இந்த மாதிரி டீ செஞ்சு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா பித்தம் அதிகமாகாது. அதோட மழையில் வரக்கூடிய சளி தொந்தரவும் நமக்கு வராது. இது குடிச்சிட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.